இரவின் அமைதியான வானில் வெண்மஞ்சள் நிறமான நிலா எப்போதும் சிரித்துக் கொண்டே இருக்கிறாள். பல பிரகாசமான நட்சத்திரங்கள் வானில் ஜொலிக்கின்றன. ஆனால் ஒரு சிறிய நட்சத்திரம் மட்டும் மங்கலாக மெதுவாக ஜொலிக்கிறது. அதுதான் ட்விங்கி. பெரிய நட்சத்திரங்கள் எல்லாம் பிரகாசமாக ஜொலிக்க டிங்கி மட்டும் மங்களாக இருந்தது. மற்ற நட்சத்திரங்கள் அதை பார்த்து சிரிக்கத் தொடங்கின. ஆஹா, இத பாருங்க, இது ஒரு நட்சத்திரமா? இதுக்கு ஜொலிக்கவே தெரியலையே. அப்போது மெதுவாக வெண்மஞ்சள் நிற நிலா லூனா ட்விங்கியிடம் வந்து அருகில் பேசினாள். ட்விங்கி, உன்னோட வெளிச்சம் சின்னதா இருந்தா என்ன, நீயும் ஒரு அழகான நட்சத்திரம்தா. அதே நேரம் காட்டு வழியாக ஒரு சின்ன பெண் மீரா இருண்ட காடு வழியாக நடந்து சென்று கொண்டிருந்தாள். அவளிடம் ஒரு வெள்ளை பூனை இருந்தது. அந்த பாதை இருட்டாக இருந்ததால் அவள் பயந்தாள். பாரு குட்டி, அம்மா சொன்னா இரவு நட்சத்திரங்களை பார்த்து பயப்பட வேண்டாம். நட்சத்திரங்கள் நண்பர்கள் போல். மீரா வானத்தை பார்த்தாள். அவளது கண்கள் பிரகாசித்தன. டிங்கி மெதுவாக ஜொலிக்கத் தொடங்கியது. அங்க பாரு, அந்த நட்சத்திரம் என்னை கூப்பிடுவது போல இருக்கு. ட்விங்கி மீராவை பார்த்ததும் அதன் ஒளி கொஞ்சம் அதிகரித்தது. நீ என்ன பார்த்துக்கிட்டே சிரிக்கிறியா? அந்த சிறிய வெளிச்சம் மீராவுக்கு தைரியத்தை கொடுத்தது. அவள் அந்த ஒளியை பின்தொடர்ந்து பாதுகாப்பாக தன் வீட்டை அடைந்தாள். லூனா அந்த காட்சியை பார்த்து மகிழ்ந்தாள். அப்போவே நானா சொன்னேன்ல ட்விங்கி, நீயும் தனிமை இல்ல, எல்லாம் நம்மை நேசிக்கிறான். இதை பார்த்த ட்விங்கியின் இதயம் மகிழ்ச்சியால் நிறைந்தது. நான் ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்தினேனா? ஆமா, நீதான் செய்தாய். மற்றவர்களுக்கு உதவ நீங்கள் மிகவும் சிறியவர் என்று ஒருபோதும் நினைக்காதீர்கள். ஒரு சிறிய வெளிச்சம் கூட ஒருவரை வீட்டிற்கு அழைத்துச் செல்லும். அந்த நேரம் டுங்கி ஒரு பெரிய ஒளிப்பந்தமாக ஜொலிக்க ஆரம்பித்தது. நான் இந்த உலகத்துக்கு தேவையானவன் தான். அந்த ஒளியால் வனமும் பாதையும் எல்லாம் பொலிவுடன் பிரகாசிக்க ஆரம்பித்தன. ட்விங்கி, நீ ரொம்ப அழகா ஜொலிக்கிற. அந்த ஒளி எல்லா நட்சத்திரங்களுக்கும் பிடித்து போனது. ட்விங்கி, உன் ஒலி ரொம்ப அழகு, எங்களை மன்னிக்கணும்.